எல்லோருக்கும் வணக்கம். நெஞ்சகச் சளியும் தொடர் இருமலும் வந்தால் அது ஒவ்வொருவரையும் பாடாய்ப்படுத்துகிறது. இதை நீக்க வெற்றிலையும் மிளகும் உபயோகப்படுத்தி நல்ல பலன் பெறலாம். 3 கப் தண்ணீரில் 2 புதிய வெற்றிலைகளை கிள்ளி போட்டு அதனோடு 4 மிளகு தட்டி போட்டு அடுப்பில் வைத்து 3 கப் தண்ணீர் 1½ கப் ஆகும் வரை மீடியம் தீயில் வைத்து கொதிக்க வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ளவும். இதை காலையும் மாலையும் 1 டீஸ்பூன் தேனுடன் கலந்து குடிக்க சளியும் இருமலும் நீங்கும். அடுத்ததாக துளசி கற்பூரவல்லி கஷாயம். துளசி 10 to 15 இலைகள், கற்பூரவல்லி 2 இலைகள், ஜீரகம் 1 டீஸ்பூன், ஓமம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், மிளகு 4, எல்லாவற்றையும் 4 கப் தண்ணீரில் போட்டு நன்றாக 10 to 15 நிமிடங்கள் கொதிக்க வைக்கவும். பின்னர் வடிகட்டி தேன் சேர்த்து அருந்தவும். இது ஒரு நாளைக்கு 5 தடவை குடிக்க வேண்டும். என்றால் இது மைல்டு கஷாயம். குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். அதனால்தான் அந்த மாதிரி மைல்டாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு மிகவும் பாதுகாப்பானது. இன்னும் இது போன்ற மற்ற விஷயங்களை அறிய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.